ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வியூவர்ஸ், சிரா டெக்னாலஜி பேசுகிறேன். எஸ்எம்பிஎஸ் வந்து இப்போ வந்து இது டெட் கண்டிஷனாக இருக்குது. இதை வந்து நான் இப்போ ரிப்பேர் பார்க்குறேன். இது என்ன ப்ராப்ளம்னு சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாருங்கள், இதுதான் எஸ்எம்பிஎஸ்ஸு. இது போர்டு, இதுதான் 220 வோல்ட்டு கனெக்ஷன் கொடுக்குறது. அப்புறம் அந்த மைக்ரோஃபோன் வந்து இங்கே இருக்குங்க, இது கெப்பாசிட்டர் இந்த லைனில் இருக்குது. இது டிரான்சிஸ்டர், மோஸ்ட் டிரான்சிஸ்டர் இந்த லைனில் வரும். மோஸ்ட் டிரான்சிஸ்டர் இதெல்லாம் வரும். ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து என்ன ப்ராப்ளம் சொல்லி உங்களுக்கு ஷோ காமிக்கிறேன். हमारे जैसे चलो मान लेते चलो यार 2000 को तो रखा हुआ है, बाकी 700 एक्स्ट्रा ऊपर वाला अपना अरे नहीं ऐसा पकड़ इधर क्या करेगा कितनी देर ज़्यादा देर नहीं आवाज़ डालना को ऐसा पकड़ இதுதான் மோஸ்ட் டிரான்சிஸ்டரு. இது வந்து டிரான்சிஸ்டர், இது ஒரு டிரான்சிஸ்டர். இப்போ வந்து இதில் என்ன ப்ராப்ளம் சொல்லி நான் உங்களுக்கு ஷோ காமிக்கிறேன். பாருங்கள், இந்த டயோடை காமிக்கிறோம். டயோடு நல்லா இருக்கும். இப்போ இந்த டயோடை வந்து நான் டயோடு செக்ஷனில் மாற்றி உங்களுக்கு செக் காமிக்கிறோம். बस एक ही प्रॉब्लम है, वो एक स्पीकर वो सोचता है जो खराबी क्या खराबी, सब में तो एक ही रहता है, सब में एक ही स्पीकर रहता है. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் ஃபீஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. ஸோ பாருங்கள், இதை நான் இப்போ வந்து பஜாரில் வச்சுருக்கிறேன், டீப் சைடில் வச்சுருக்கேன். கண்டினியூ இதில் வரல பார்த்தீங்களா? இப்போது இது போயிடுச்சு. ஓகேங்களா? ஃபீஸ் காலி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இது வந்து ஒரு கெப்பாசிட்டர். இது இது ஓகே இருக்கு. இது காமிக்க மாட்டுது. இப்போ நான் இதை கழட்டி நான் செக் பண்ணுறேன். அதை இப்போ இது பாருங்கள், இங்கே பேக்கில் பார்க்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இது ஒரு வந்து டிஸ்க் கண்டென்சர். இது வந்து இது பேர் வந்து டிஸ்க் கண்டென்சர். இந்த சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து டிஸ்க் கண்டென்சர். இது நல்லா இருக்குது உங்களுக்கு. இதுலேயும் பார்த்துருவாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த செக்ஷன், இன் செக்ஷன். இது வந்து அவுட் செக்ஷன். இந்த ட்ரான்ஸ்ஃபர் வரது பார்த்தீங்களா? இந்த லைனு இதுதான் உங்களுக்கு வந்து டிசியாக எடுத்து கொடுக்குறது. இது வந்து ஒரு வோல்டேஜ் கொடுக்குற கனெக்ஷன் உங்களுக்கு தான் தெரியும். அப்படின்னா இது பர்பிள் கேபிள் வந்து பச்சை கேபிள் வந்து இதுதான் வந்து மெயின். இதில் வந்து 5 வோல்ட்டு வருது உங்களுக்கு. இதில் 5 வோல்ட்டு வரும் இதில். அப்புறம் இது வந்து உங்களுக்கு வந்து இது என்ன சொல்கிறது, இந்த எடுத்து சொல்லுவாங்களோ அந்த இது. இப்போ நீங்கள் செக் பண்ணணுன்னா இதில் வந்து இந்த 2 கேபிளை வச்சு போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நல்லா இருக்கா இல்லையா? இந்த பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன். பர்பிள் கேபிள், இந்த ரெட் கேபிளில் வந்து ஒரு வந்து 5 வோல்டேஜ் வரும். सब कुछ छोड़ देना ஓகேங்களா? தான் வருது. देखो आप कम करो ज़्यादा करो नहीं, लेकिन बाथरूम को जो है थोड़ा वाइपर मार के पानी मत दिया जैसे हमने இது பாருங்கள், समझना मजाक करो. இந்த டயோடு காமிக்கிறாங்க. पानी कम से वाइपर से खींच के बाहर निकाल दे. இந்த டயோடு நான் ये காமிக்கிறேன். थोड़ा ड्राई रहता ना तो ठीक है, उसमें पानी है छप्पर करके जाओ, अच्छा नहीं. बस ना जब देखना उसी में पीने लाना तो मासूम में नहीं बुलाएगा तुमको. इससे
பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு இப்போ வந்து இந்த ஃபீஸை நான் மாற்றணும். இந்த இது உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், ஓகே, தேங்க்யூ, பாய்.